இன்றைய கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளன. இந்த கருத்து கணிப்பின்படி மீண்டும் பிஜேபியானது 335 இடங்களை பெற்று ஆட்சியை பிடிக்கும் என்று கூறியிருக்கிறார்கள். இந்தியா கூட்டணியானது 166 இடங்களை கைப்பற்றும். கட்சிகள் 42 இடங்களை கைப்பற்றும். இதன் மூலம் பிஜேபி தனி மெஜாரிட்டியுடன் ஆட்சி அமைக்கும் என்று கூறியிருக்கிறார்கள். இந்த கருத்து கணிப்பில் பல்வேறு குளறுபடிகள் உள்ளன. இந்தியா டுடே கூட மோடி ஆதரவு பத்திரிகை என்றும் கூறுகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த கருத்து கணிப்பின்படி கடைந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் எதிர்க்கட்சிகள் அதிக இடங்களை கைப்பற்றும். ஆனால் என்டிஏ அதாவது பிஜேபி தலைமையிலான கூட்டணி 335 சீட்டுகளை பெற்று தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சியை பெறும் என்றும் கூறுகிறார்கள். பெரும்பான்மையை பெறுவதற்கு சுமார் 272 சீட்டுகளை தேவை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது இந்த கருத்தின் கணிப்பின்படி பிஜேபியானது கடந்த லோக்சபா தேர்தலை விட 18 இடங்களை குறைவாக பெறும். எதிர்க்கட்சிகள் 75 இடங்களை அதிகமாக பெறுகிறார்கள் என்றும் கூறுகிறார்கள். தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி 39 இடங்களை கைப்பற்றும் என்றும் கூறுகிறார்கள். இந்த கருத்து கணிப்பு இதை தமிழ்நாட்டில் யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை. எடப்பாடி தனித்து அதாவது பிஜேபி மற்றும் பிஜேபி அதிமுகவானது பிஜேபி மற்றும் பாமக தேமுதிக துணை இல்லாமலே 10 தொகுதிகள் வரை பெறும் என்று தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் பார்வையாளர்களின் கருத்தாக உள்ளது. என்டிஏ கூட்டணியும் தமிழ்நாட்டில் உடைந்து விட்டது. தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி 47 இடங்கள், மற்றவர்கள் 38, என்டிஏ கூட்டணி 15 இடங்கள் பெறுவார்கள் என்று தெரிவித்திருந்தார்கள். அப்படி பார்த்தால் மற்றவர்களில் 38% பேர் இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. என்டிஏ கூட்டணியில் பிஜேபி கிட்டத்தட்ட தனித்து நிற்கும் போல்தான் தெரிகிறது. அப்படி பார்த்தால் பிஜேபிக்குள்ள 3% வாக்குகள் போனால் 12% வாக்குகள் ப்ளஸ் மற்றவர்களில் உள்ள 38 சேர்த்தாலே இந்த கூட்டணிக்கு 50 தொகுதிகள் 50% வாக்குகள் வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல, இது ஒவ்வொரு மாநிலத்திலும் வெறும் 38,000 பேரிடமே இந்த கருத்து கணிப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டில் உள்ள பத்திரிகைகள் போல இவர்களுக்கு மாவட்டம் முழுவதும் ஆட்கள் கிடையாது. சென்னை போன்ற பெருநகரங்களிலே இவர்கள் நடத்தி இருப்பார்கள். அதனால் தான் இந்த கருத்து கணிப்பு வந்திருக்கிறது என்று நினைக்கிறேன். கருத்து கணிப்பின் மற்ற விவரங்களையும் பார்க்கலாம். அடுத்ததாக மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி 22% இடங்களையும், பிஜேபி 22 இடங்களையும், பிஜேபி 19 இடங்களையும், காங்கிரஸ் ஒரு இடத்தையும் பெறுவார் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் காங்கிரஸ் ஒரு இடத்தை இழக்கிறது, பிஜேபி ஒரு இடத்தை அதிகமாக பெறுகிறது. மம்தாவின் கட்சியானது 22 தொகுதிகளை தக்க வைத்துக் கொள்கிறது. மம்தாவின் கட்சியை கிட்டத்தட்ட கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வட இந்தியாவில் மோடி அலை வீசியதால் பிஜேபியானது 19 சீட்டுகளை பிடித்தது. அதற்கு கம்யூனிஸ்டுகளின் ஆதரவும் காரணம். கம்யூனிஸ்டுகளின் அலுவலகங்கள் மம்தா ஆட்சிக்கு வந்த பின்னர் இவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தன. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினரால் கம்யூனிஸ்டுகள் அந்த தேர்தலில் தங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லை என்பதால் கம்யூனிஸ்ட் தொண்டர்கள் பிஜேபிக்கு ஆதரவளித்து பின்னர் அந்த எம்பி தொகுதிகளில் வெற்றி பெற்ற பிறகு அந்த இடங்களை மீட்டுக் கொண்டார்கள் என்றும் தகவல்கள் வெளியாகின்றன. இந்த தேர்தலில் கம்யூனிஸ்டுகளுக்கு அந்த வேலை கிடையாது. அதற்கு பின்னர் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலும் கம்யூனிஸ்டுகள் தோற்றுவிட்டார்கள். பிஜேபியினர் தோற்றுவிட்டார்கள். கம்யூனிஸ்டுகள் ஒரு இடைத்தேர்தலில் வென்றிருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் தொடர்ந்து தோல்வியை பெற்று வரும் பிஜேபி இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு எதிரான மனநிலையுடன் தேர்தலை சந்தித்தால் இந்த அளவு தொகுதிகளை பெறுமா என்பது சந்தேகம். மம்தா பானர்ஜி கட்சியானது 53 இடங்களை வெல்லும் என்று 53% வாக்குகளை வெல்லும். பிஜேபி 40% இடங்களை வெல்லும். மற்றவர்கள் 7% வருகிறது. 13% வாக்கு வித்தியாசம் இருப்பதால் இதைவிட அதிகமாக வெற்றி பெறுவது மேற்கு வங்கத்தில் கிராமப்புறங்களில் திரிணாமுல் காங்கிரஸுக்கு அதிக வாக்குகள் இருக்கும். இது நகர்ப்புறத்தில் எடுக்கப்பட்டிருக்கலாம். நகர்ப்புறங்களில் மோடிக்கு ஆதரவு இருக்கலாம். அப்படி பார்த்தால் மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் ஆனது 30 இடங்கள் வரை பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கேரளாவில் இருக்கும் 20 தொகுதிகளிலுமே இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். கேரள தேர்தலை அப்படி பார்க்கக்கூடாது. கேரளாவில் இந்தியா கூட்டணி இல்லை, காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகள் தனித்தனியே போட்டியிடுகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் அவர்கள் வெற்றி பெற்ற பிறகு ஆட்சி அமைப்பதில் ஒருவேளை காங்கிரஸ் 3வது அணிக்கு ஆதரவளிக்கலாம் அல்லது
கம்யூனிஸ்டுகள் காங்கிரஸுக்கு ஆதரவளிக்கலாம். அப்படி பார்க்கும்போது அங்கே காங்கிரஸ் எவ்வளவு, கம்யூனிஸ்ட் எவ்வளவு வாக்குகளை பெறும் என்று கருத்து கணிப்பு நடத்தப்பட்டிருக்க வேண்டும். இந்தியா டுடே என் கருத்து கணிப்பு அங்கேயும் சரியாக எடுக்கப்படவில்லை. இருந்தாலும் கேரளாவில் 21 தொகுதிகள் இருக்கின்றன என்று நினைக்கிறேன். 21 தொகுதிகளையும் பெரும்பாலானவற்றை கடந்த முறை காங்கிரஸ் வென்றிருந்தது. இந்த முறையும் காங்கிரஸே, கடந்த 2 முறையும் காங்கிரஸே பெரும்பாலான தொகுதிகளை வென்று வருகிறது. இந்த முறையும் காங்கிரஸுக்கே வெற்றி வாய்ப்பு உள்ளது. கம்யூனிஸ்டுகள் 5-6 தொகுதிகளை பெற்றாலும் ஆச்சரியமில்லை. அடுத்ததாக ஆந்திர பிரதேசத்தில் பார்த்தால், ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு 17 தொகுதிகளையும் ஜெகன்மோகன் 8 தொகுதிகளையும் கைப்பற்றுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு 45% வாக்குகளையும், ஜெகன்மோகன் ரெட்டி 41%, பிஜேபி 2%, காங்கிரஸ் 3% வாக்குகளையும் கைப்பற்றும் என்றும் கூறியிருக்கிறார்கள். ஜெகன்மோகன் ரெட்டியும் சந்திரபாபு நாயுடும் போட்டி போட்டு பிஜேபியுடன் கூட்டணியை வைக்க பார்க்கிறார்கள். இது அவர்கள் வழக்குகளிலிருந்து தப்பிப்பதற்காக என்று கூறப்படுகிறது. அப்படி ஆனால் ஒரு கருத்து கணிப்பானது சந்திரபாபு நாயுடு பிஜேபியுடன் கூட்டணி வைத்தால் தோற்பார் என்றும் கூறியிருந்தது. காரணம், அவர் முஸ்லீம் மற்றும் கிறிஸ்தவர்களின் வாக்குகளை இழப்பார் என்றும் கூறியிருந்தது. தற்போது சந்திரபாபு மற்றும் ஜெகன்மோகன் நாயுடுவுக்கான வாக்கு வித்தியாசம் 4% உள்ளது. பிஜேபியுடன் எந்த கட்சி கூட்டணி வைக்கிறதோ அந்த கட்சி ஆந்திராவில் தோல்வி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம். சந்திரபாபு நாயுடு, ஜெகன்மோகன் ரெட்டி இருவருமே பிஜேபியுடன் கூட்டணி வைத்தாலும் வெற்றி பெற்ற பிறகு அவர்கள் 3வது அணிக்கு கூட ஆதரவு தெரிவிப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது. புதிதாக காங்கிரஸ் மற்றும் 3வது அணி கூட்டமைப்புடன் இதற்கு முன்பு தேவகவுடா குஜரால் ஆட்சி நடைபெற்றது போல் ஆட்சி வந்தால் அதற்கும் அவர்கள் மத்தியில் யார் வருகிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் ஆதரவு தெரிவிப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது. இது இந்தியா கூட்டணிக்கு சாதகமான நிலையாகும். கர்நாடகாவில் மொத்தமுள்ள 28 இடங்களில் பிஜேபி கூட்டணி 4 இடங்களிலும், காங்கிரஸ் 24 இடங்களிலும், காங்கிரஸ் 4 இடங்களிலும் வெற்றி பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவும் சந்தேகமே. சமீபத்தில் தான் கர்நாடகாவில் காங்கிரஸ் அசூர வளர்ச்சி பெற்று வந்துள்ளது. ஆனால் தேவகவுடாவின் கட்சிக்கு 9% நாடாளுமன்ற கடந்த
உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை அவர்கள் 250 இடங்களில் 50 இடங்களுக்குள் கொண்டு வந்தால் இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கலாம், அல்லது பிஜேபி ஆட்சி அமைப்பதை தடுப்பதற்காக மூன்றாவது அணிக்கு காங்கிரஸ் வாய்ப்பு வழங்கலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தேர்தலில் இனிமேலும் பல கருத்து கணிப்புகள் வர வேண்டியிருக்கின்றன. இந்தியா டுடேயானது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் 35,000 பேரை வைத்து எடுத்திருப்பதால் இதன் நம்பகத்தன்மையானது பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நகர்ப்புறங்களில் மோடிக்கு செல்வாக்கு இருந்தாலும் கிராமப்புற மக்கள், வறுமையில் வாடும் கிராமப்புற மக்கள் கேஸ் சிலிண்டர்கள் கூட உபயோகப்படுத்த முடியாத சூழ்நிலை நாடு முழுவதும் உள்ளது, விலையேற்றம் போன்ற காரணங்களால். எனவே வேறு நல்ல கருத்து கணிப்புகள் வரும் வரை நாம் வெயிட் பண்ண வேண்டியது தான். நரேந்திர மோடி வெற்றி பெற்று வந்தாலும் 300 தொகுதிகளுக்கு மேல் அவருக்கு கிடைக்காது என்பது இந்த ஒட்டுமொத்த பிஜேபி கூட்டணிக்கே 300 தொகுதிகளுக்கு மேல் கிடைப்பது இந்த முறை கஷ்டம். வலுவான எதிர்க்கட்சியாக காங்கிரஸ் கட்சி வரும். இந்தியாவுடைய கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளன. இந்த கருத்து கணிப்பின்படி மீண்டும் பிஜேபியானது 335 இடங்களை பெற்று ஆட்சியை பிடிக்கும் என்று கூறியிருக்கிறார்கள். இந்தியா கூட்டணியானது 166 இடங்களை கைப்பற்றும். கட்சிகள் 42 இடங்களை கைப்பற்றும். இதன் மூலம் பிஜேபி தனி மெஜாரிட்டியுடன் ஆட்சி அமைக்கும் என்று கூறியிருக்கிறார்கள்.